இதுதான் நம்ம புது கெப்பாசிட்டர் எலக்ட்ரான். அடுத்து பேலன்ஸ் இருக்குது. கெப்பாசிட்டரில் இருக்க ஒரு ரெட் ஒயரும் ஃபேனில் ஆட்டோமேட்டிக்காக இன்பில்ட்டாக இருக்க ஒரு ரெட் ஒயரும் கனெக்ஷன் ஜாயிண்ட் அடிச்சிட்டோம். இது எடுத்து இந்த தேர்ட் ஹோலில் இங்கே கனெக்ஷன் கொடுத்துருவோம். பழைய கெப்பாசிட்டர் எடுத்துகிட்டு புது கெப்பாசிட்டரை இப்போ நம்ம மாட்ட போகிறோம். பழைய கெப்பாசிட்டர் வந்து பார்த்தாலே தெரியுது, நல்லா ஹீட் ஆகி மெல்ட் ஆகிட்டுக்குது. ஹீட் ஆகி மெல்ட் ஆகிருக்குங்க. இப்போ ஒயரே தீஞ்சு போயிருக்கு. இதை எடுத்துகிட்டு புது கெப்பாசிட்டர் எப்படி மாற்றுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நண்பா ஃபஸ்ட்டு இந்த பழைய கெப்பாசிட்டரோட ஒயரை ஃபஸ்ட்டு கழட்டிக்கலாம் நண்பா. இது அங்கே இருக்குது பாருங்கள் நண்பா. செகண்ட் தேர்ட் கெப்பாசிட்டர் கழட்டியாச்சு நண்பா. இந்த கெப்பாசிட்டரோட இந்த ஜாயிண்ட்டை கழட்டிடுவோம் நண்பா. இதுதான் நம்ம பழைய கெப்பாசிட்டர். இது பார்த்தாலே தெரியுது, நல்லா ஹீட் ஆகி நல்லா மெல்ட் ஆகிருக்கு. ஒயரே தீஞ்சு போய் ஒரு ஒயரே கணக்கு ஒயரே கட் ஆகிட்டு இருக்குது. இது இருந்தால் டேஞ்சர் தான், காயில் கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த பழைய கெப்பாசிட்டர் தூக்கி போட்டு புது கெப்பாசிட்டர் இப்போ நம்ம மாட்டலாம். இதுதான் நண்பா நம்ம புது கெப்பாசிட்டர் எலக்ட்ரான். எல்லா எலக்ட்ரானிக்ஸ் கடையிலையும் கெப்பாசிட்டர்னு கேட்டால் கண்டிப்பாக தருவாங்க. விலையும் ரொம்ப கம்மி தான், 35 ரூபா. கொஞ்சம் இது வந்து வாரண்ட்டி நல்லா வரும், ஒரு வருஷம் லைஃப் நல்லா வரும். இந்த கெப்பாசிட்டர் வந்து 50 ஹெர்ட்ஸ் 2.5 UF 50 ஹெர்ட்ஸ் கெப்பாசிட்டர் 35 ரூபா தான். இப்போ இந்த கெப்பாசிட்டரை இங்கே ஃபிட் பண்ணுறோம். இந்த கெப்பாசிட்டர் கேப்பில் இங்கே வச்சு ஃபேனில் இன்பில்ட்டாக இருக்க இந்த பிளாக் ஒயரும் கெப்பாசிட்டரில் இருக்க ஒரு ரெட் ஒயரும் ஜாயிண்ட் அடிச்சுருங்க. அடுத்து ஃபேனில் இன்பில்ட்டாக இருக்க ஒரு ரெட் ஒயரும் இன்னொரு கெப்பாசிட்டரில் இருக்க ஒரு ரெட் ஒயரும் எடுத்து ஜாயிண்ட் அடிச்சுருங்க. நண்பா ஃபஸ்ட்டு இந்த ரெட் ஒயர் பிளாக் ஒயரும் ஃபஸ்ட் எடுத்து ஜாயிண்ட் அடிச்சிட்டோம். எடுத்து இங்கே செகண்ட் போலில் இந்த கனெக்ஷன் கொடுத்துருவோம். இந்த செகண்டில் டைட் பண்ணிக்குவோம். அடுத்து பேலன்ஸ் இருக்குது. கெப்பாசிட்டரில் இருக்க ஒரு ரெட் ஒயரும் ஃபேனில் ஆட்டோமேட்டிக்காக இன்பில்ட்டாக இருக்க ஒரு ரெட் ஒயரும் கனெக்ஷன் ஜாயிண்ட் அடிச்சிட்டோம். இது எடுத்து இந்த தேர்ட் ஹோலில் இங்கே கனெக்ஷன் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நெட்டு போட்டு டைட் பண்ணுறோம். அவ்வளோதான் நண்பா, நம்ம புது கெப்பாசிட்டர் எலக்ட்ரான் கெப்பாசிட்டர் மாற்றியாச்சு. அவ்வளோதான், ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான்.